நிசாம் புயலின் காரணமாக சென்னையில் பெருமழை பெய்து இதுவரை 47 ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு அதிகமான மழை பெய்திருப்பதை நாம் அறிவோம். அப்படி பெய்த பெருமழையிலும் கூட இந்த அரசு பொறுப்பேற்ற பிறகு மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய தலைமையிலான இந்த அரசு எடுத்த சீரிய நடவடிக்கைகளின் காரணமாக மழைநீர் வடிகால் வாய்க்கால்கள் முழுமையாக அந்த பணிகள் எல்லாம் கட்டுமான பணிகள் எல்லாம் முடித்திருந்த காரணத்தாலும் அதைப்போல பல இடங்களில் தூர்வாரப்பட்ட காரணத்தினாலும் தங்கு தடையில்லாமல் மழைநீர் செல்வதற்கான எல்லா சூழ்நிலைகளும் இருந்தும் ஏற்கனவே அரசின் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருப்பதைப் போல கடலில் ஏற்பட்ட சீற்றத்தின் காரணமாக பெரு அலைகள் ஏற்பட்டு அந்த அலைகள் இங்கிருந்து செல்லக்கூடிய நகரத்திலிருந்து செல்லக்கூடிய கால்வாய்களில் இருக்கக்கூடிய தண்ணீரை உள்வாங்க முடியாமல் தண்ணீர் தேங்கிய காரணத்தால் பல பகுதிகள் விரிவாக்க பகுதிகள் சென்னை மற்றும் சுற்றுவட்டார மாவட்டங்களில் பாதிப்புகளை குடியிருப்பு பகுதிகளில் ஏற்படுத்தி இருக்கிறது. அப்படி ஏற்பட்ட சூழ்நிலையில் இதுவரை எந்த காலகட்டத்திலும் எந்த அரசும் செய்யாத நிவாரண பணிகளை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய தலைமையிலான இந்த அரசு செய்து பாதிப்புக்குள்ளான மக்களிடமிருந்து அந்த பாதிப்புகளுடைய சுவடுகள் தெரியாத அளவு மீட்டிருக்கிறது. தொடர்ந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இரவு பகல் பாராமல் அனைத்து அமைச்சர்கள் அதைப்போல தலைமைச் செயலாளர் உள்ளிட்ட அரசின் அனைத்து செயலர்கள் மாவட்ட ஆட்சியர்கள் இவர்களோடு தொடர்பு கொண்டு சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களோடும் அதேபோல இயக்கத்தவர்கள் மீது அவர்களிடத்திலும் தொடர்பு கொண்டு பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களுக்கு விரைந்து நிவாரணங்கள் கிடைப்பதற்கான சூழ்நிலையை அவ்வப்போது அவர்கள் அறிவுறுத்தி வந்திருக்கிறார்கள். அதன் காரணமாக தமிழக அரசு சிறப்பாக அனைத்து துறைகளும் முடுக்கிவிடப்பட்டு இன்று பாதிக்கப்பட்ட பகுதிகளினுடைய முதல் கட்டமாக தேங்கி இருக்கக்கூடிய தண்ணீரை வடிக்கின்ற அப்புறப்படுத்தப்படுகின்ற அந்த பணிகள் ஏறத்தாழ 80% முடிந்திருக்கிறது. எஞ்சிய பகுதிகளிலும் இன்னும் ஓரிரு நாட்களில் அது முழுமையாக தண்ணீர் வடிக்கப்பட்டு சகஜ நிலை திரும்பும். ஆனால் அதே நேரத்தில் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நீர்பிடிப்பு பகுதிகளில் இருக்கக்கூடிய குடியிருப்பில் இருக்கக்கூடிய மக்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருள்களான பால் மற்றும் மளிகை பொருள்கள் போன்ற காய்கறிகள் போன்ற பொருள்களை அவர்கள் இருக்கும் இடத்திற்கே கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். அதில் குறிப்பாக கூட்டுறவுத்துறை அந்த பணியை சிறப்பாக செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு அறிவுறுத்தி இருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே தான் நேற்றைய தினம் சென்னை நகரில் பசுமை பண்ணை கடைகள் தவிர நகரும் 10 வாகனங்களில் காய்கறிகள் மற்றும் மளிகை பொருட்கள் போன்றவை பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்கக்கூடிய குடியிருப்பு பகுதிகளுக்கு சென்றது. தொடர்ந்து இன்று அதனுடைய எண்ணிக்கை 50ஆக உயர்த்தப்பட்டு காய்கறிகள் அதேபோல மளிகை பொருட்கள் இன்னும் ஆவின் பால் போன்ற அத்தியாவசிய பொருட்கள் இந்த வாகனங்களில் எடுத்து செல்லப்பட்டு பொதுமக்களுக்கு நியாயமான விலையில் அவை கிடைப்பதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவுறுத்தியிருக்கிறார்கள். அந்த அறிவுறுத்தலின் அடிப்படையில் இன்று இந்த பணிகள் தொடர்ந்து நடைபெறுகிறது. 50க்கும் மேற்பட்ட வாகனங்களில் செல்லுகின்ற இந்த நகரும் விற்பனை நிலையங்கள் என்பது இன்னும் தேவைக்கேற்ப கூடுதலாக முதலமைச்சர் அவர்களுடைய அறிவுறுத்தலுக்கு இணங்க உயர்த்தப்பட இருக்கிறது என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோல் நியாய விலை கடைகளில் ஒரு சில கடைகளில் பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக 17 கடைகளில் சற்று பெய்த மழையின் காரணமாக பாதிப்புகள் ஏற்பட்டிருந்தது. அவற்றிலும் அவைகளெல்லாம் அந்த பாதிப்புகள் அகற்றப்பட்டு
இப்பொழுது அனைத்தும் சீராக இயங்குகின்ற நிலைக்கு வந்திருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் நம்முடைய பதிவாளர் அலுவலகம், அதை போல மத்திய கூட்டுறவு வங்கியினுடைய தலைமை அலுவலகம், இப்படி பல அலுவலகங்கள் நீர் சூழ்ந்த பகுதிகளாக இருந்தாலும் கூட அவையும் அந்த நீர்கள் எல்லாம் அப்புறப்படுத்தப்பட்டு இப்பொழுது அனைத்து அலுவலகங்களும் சிறப்பாக செயல்படக்கூடிய வகையில் இருக்கிறது. அதே போல் நியாய விலை கடைகள், பாதிக்கப்பட்ட கடைகள் தவிர்த்து எஞ்சிய கடைகள், அந்த கடைகளில் எல்லா பொருள்களும், குடிமைப் பொருள்களான ரேஷன் பொருள்களான அரிசி, சர்க்கரை போன்ற பொருட்கள் மட்டுமல்லாமல் தேவைக்கு ஏற்ப இப்பொழுது எப்படி நகரும் வாகனங்களில் காய்கறிகள், மளிகை பொருட்கள், பால் போன்றவற்றை எடுத்து சென்று பொதுமக்களுக்கு விற்பனை செய்கின்றோமோ, அதை போல இடவசதி உள்ள வாய்ப்புள்ள இடங்களில் இருக்கக்கூடிய நியாய விலை கடைகளிலும் காய்கறிகள், மளிகை பொருட்கள் மற்றும் ஆவின் பால் போன்றவை விற்பதற்கும் இங்கே ஆலோசித்திருக்கிறோம். வெகு விரைவில் அதுவும் நடைமுறைப்படுத்தப்படும். சரி, 50 வாகனங்கள் மூலம் நடமாடும் காய்கறிகள், மளிகை பொருட்கள் விற்பனை தொடங்கியிருக்கோம். எந்தெந்த பகுதிகளுக்கு இது அனுப்பப்பட இருக்கு? அது பகுதி வாரியாக அதை பட்டியலிட வேண்டும் என்றால், குறிப்பாக வெகுவாக பாதிக்கப்பட்ட பகுதிகள் என்று அடையாளம் காணப்பட்டிருக்கிறது. அப்படி அடையாளம் காணப்பட்ட அந்த பகுதிகள் நுங்கம்பாக்கம், கோடம்பாக்கம், சைதாப்பேட்டை, சின்னமலை, கிண்டி, வேளச்சேரி, ஆதம்பாக்கம், மேடவாக்கம், கோட்டூர்புரம், ஆழ்வார்பேட்டை, தேனாம்பேட்டை, திருவல்லிக்கேணி, ஐஸ் ஹவுஸ், நடுக்குப்பம், பெசன் நகர், சாஸ்திரி நகர், தரமணி, சூளமேடு, அரும்பாக்கம், புதுப்பேட்டை, சிந்தாதிரிப்பேட்டை, தீநகர், பாண்டிப்பஜார், கேகே நகர், விருகம்பாக்கம், அசோக் நகர், ஜாபர்கான்பேட்டை, மேற்கு சைதாப்பேட்டை, எழும்பூர், சேத்துப்பட்டு, மயிலாப்பூர், மந்தவெளி, அடையாறு, திருவான்மியூர், மடிப்பாக்கம், பள்ளிக்கரணை, ஆலந்தூர், மடுவங்கரை, ஈக்காடு தாங்கல், பட்ரோடு, வடபழனி, சாலிகிராமம், மேற்கு மாங்கம்பலம், ரங்கராஜபுரம், தாடன் நகர், ஜோன்ஸ் ரோடு போன்ற பகுதிகளிலும், அதே போல் வட்டம் 2, 13, 14, 15, 16 ஆகிய பகுதிகளிலும் சார்ந்த அந்த வட்டங்களிலும் இந்த நகரும் காய்கறிகள் போன்ற பொருட்கள் இப்பொழுது விற்பனைக்கு செல்கிறது. தேவைக்கேற்ப இன்னும் இந்த வாகனங்கள் தேவை ஏற்படின் அவற்றையும் செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அதைத்தான் அறிவுறுத்தி இருக்கிறார்கள். குறிப்பாக வாங்கிய விலைக்கு விற்பதும் இன்னும் வாங்கிய விலையை விட குறைத்தும் கொடுக்க வேண்டும் என்று எங்களுக்கு அறிவுறுத்தி இருக்கிறார்கள். நிச்சயமாக வெளி சந்தையில் கிடைக்கக்கூடிய அந்த விலையை விட நிச்சயமாக குறைவாக இருக்கும். ஒருவேளை கொள்முதல், அதாவது வாங்கக்கூடிய பொருட்கள் கூடுதலாக இருந்தாலும் அவற்றையும் குறைந்த விலைக்கு கொடுப்பதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவுறுத்தி இருக்கிறார்கள். அந்த வழிகாட்டுதலின்படி நியாய விலையில் இந்த பொருட்கள் பொதுமக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நம்ம நடமாடும் வாகனங்கள் மூலம் கொடுத்துருக்கோம். சாலையோர வியாபாரிகள்லாம் கடுமையான சிரமத்தை சந்திச்சிருக்காங்க. முழுமையா மழை நீர் வந்து சூழ்ந்திருக்கக்கூடிய நிலையில அவர்களுக்கு கூட்டுறவுத்துறை சார்பில் எதுவும் கடன் வழங்குவதற்கான திட்டம் எதுவும் இருக்கா? இதுவும் நல்ல யோசனை தான். ஆனால் இதற்கான திட்டம் ஏற்கனவே நடைமுறையில் இருக்கிறது. 10,000 முதல் 50,000 வரை நடைபாதை வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு கடன் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதை அவர்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால், ஏற்கனவே 214 கோடி ரூபா, சற்றப்ப 58,000 வியாபாரிகள் இதன் மூலமாக பயன்பெற்றிருக்கிறார்கள். புதிதாக இப்பொழுது பாதிக்கப்பட்டவர்களுக்கு அது செல்ல இன்னும் முதலமைச்சர் அவர்களோடு கலந்து பேசி ஏதாவது சிறப்பு அவர்களுக்கான சிறப்பு திட்டங்கள் அறிவிப்பதற்கு முதல்வருடைய ஆலோசனையை பெற இருக்கிறோம். அதான் நான் சொன்னேன், ஏற்கனவே சொன்னேன், இந்த வாகனங்கள் மட்டுமல்லாமல் இடவசதி இருக்கணும். அதே நேரத்தில் விற்பனையாளர்கள், ஆட்கள் வசதி இருக்கக்கூடிய கடைகளில் காய்கறிகளும் அதை போல் ஆவின் பால், மளிகை பொருட்கள், அதெல்லாம் தொகுப்புகள் இருக்குது. குறிப்பாக ஒவ்வொரு வாகனங்கள் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா
இப்பொழுது ஒரு 15 வகையான மளிகை பொருட்கள் இந்த வாகனங்களில் ஏற்றிச் செல்லப்படுகிறது. அதேபோல நியாய விலைக் கடைகளிலும் தேவை ஏற்பட்டால் அது வைக்கப்படும். பல்வேறு நியாய விலை கடைகள் வந்து முழுமையா நிறைந்திருக்கக்கூடிய காட்சியை நம்மளால் பார்க்க முடியுது. 17 நியாய விலை கடைகள் நிறைஞ்சிருக்குன்னு சொல்றீங்க. மற்ற பகுதிகள், குறிப்பா அந்த வேளச்சேரி, மடிப்பாக்கம் பகுதியில் அதிக அளவிலான பாதிப்பு சந்திச்சிருக்கு. அந்த பகுதிகளில் எத்தனை நியாய விலை கடைகள் பாதிக்கப்பட்டிருக்கு? அங்க பொருட்கள் எல்லாம் நமக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் ஒரு 17 கடைகள் பாதிக்கப்பட்டிருந்துச்சு. பாதிக்கப்பட்டிருந்த கடைகளில் ஒரு 14 கடைகளுக்கு மேல் முழுமையாக அந்த பாதிப்புகள் சரி செய்யப்பட்டிருக்கிறது. அவையும் இப்பொழுது பொதுமக்களுக்கு சேவை செய்து கொண்டிருக்கிறது. ஆக அங்கு இருந்த சில பொருட்கள், சேதமடைந்த பொருட்கள், தண்ணீரால் அது சேதமடைக்கப்பட்டிருந்தால் கூட அவற்றையெல்லாம் உடனடியாக மாற்றி புதிய பொருட்கள் அங்கே தரமான பொருட்கள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இதில் போகிற காய்கறிகளை பார்த்தீங்கன்னா தக்காளி, இதனுடைய விலைப்பட்டியலை பார்த்தீங்கன்னா தக்காளி 30 ரூபாய்க்கும், வெங்காயம் 50 ரூபாய், உருளைக்கிழங்கு 16 ரூபா, சௌச்சவ் 25 ரூபா கிலோ ஒன்றுக்கு, மிளகாய் 40 ரூபாய், பீன்ஸ் 55, பீர்க்கங்காய் போன்ற காய் வகைகள் ரூபா 50 ரூபா, பீட்ரூட் 60 ரூபா, கேபேஜ் வந்து ஒரு 20 ரூபாய் என்ற அளவில் விலைகள் நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் வெளிச்சந்தையில் இதனுடைய விலைகள் எல்லாம் இன்னும் கூடுதலாக இருக்கும். அதே போல் மளிகை பொருட்கள் ஒவ்வொரு வாகனங்களிலும் மஞ்சள் தூள், சர்க்கரை, துவரம்பருப்பு, பாசிப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, கடுகு, மிளகு, சீரகம், சமையல் எண்ணெய், டீத்தூள், புளி, அரசு கல் உப்பு, ராகி மாவு, பொட்டுக்கடலை, கடலைப்பருப்பு ஆகிய 15 வகை மளிகை பொருட்களும் இந்த வாகனங்களில் எல்லா பகுதிகளுக்கும் இப்பொழுது அனுப்பி வைக்கப்படுகிறது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள IF தமிழ் பெல் ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.